பொன்னியின் செல்வன் அந்த படத்தோட டீசர் ஒரு 70 ஆண்டு கால போராட்டத்துக்கு அப்புறமா என்ன எம்ஜிஆருக்கு அப்புறமா கமலஹாசனுக்கு அப்புறமா மணிரத்னம் சமீபத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதை பற்றின வீடியோ தான் இது. அந்த டீசரில் பொறுத்த வரைக்குமே ஆதித்ய கரிகாலன் சும்மா பயங்கரமாக ஃபீல் பண்ணி ஒரு வசனம் பேசுகிறாரு. யாரா ஆதித்ய கரிகாலன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுக்கு முன்னாடி அந்த படத்தில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு அந்த கதை புரியும். அந்த நாவல் படிச்சிருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். நாவல் படிக்காதவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். அதோட இந்த வீடியோட லாஸ்ட்ல மணிரத்னம் அவருக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். அது என்ன அப்படின்றத டீசர் பார்த்துருக்கக்கூடிய பல பேர் சொல்லக்கூடிய விஷயம் அப்படியே பாகுபலியை பார்த்த மாதிரியே இருக்கு, அப்படியே ஹாலிவுட் படத்தை பார்த்த மாதிரியே இருக்கு. ஆனால் அடிக்கடி இவ்வளோ உள்ள ஒரு மேப் மாதிரி வந்துட்டு போகுது அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இது ஒரு ஒற்றனை பற்றின கதை. ஒற்றனா அதாவது படத்தில் வந்தியத்தேவன் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் இருக்குது. அந்த கதாபாத்திரம் தான் கார்த்தி நடிக்க போகிறாரு. அதற்கு அடுத்தபடியாக நந்தினி அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அதாவது அழகாலே அப்படியே ஆண்களை கவரக்கூடிய ஒரு கேரக்டர், அது ஐஸ்வர்யா ராய். அது மட்டும் இல்லாமல் ஆதித்ய கரிகாலன்லாம் விக்ரம் பண்ணியிருக்காரு. அதான் அந்த வசனம் நான் முதல்ல சொன்னேன்ல, அந்த வசனம். அப்புறம் அருள்மொழிவர்மன், அதாவது ராஜராஜ சோழன் தஞ்சை கோயிலை கட்டியிருக்கக்கூடிய அவர் அப்படின்ட்டு ஜெயம் ரவி நடிக்கிறாரு. இதில் சின்ன பழுவேட்டையர் பெரிய பழுவேட்டையன் 2 கேரக்டர் இருக்குது. அதில் சரத்குமார் பார்த்திபன் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆழ்வார்க்கடியார் நம்பி அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அதாவது அதுவும் ஒரு ஸ்பை கேரக்டர். அந்த கேரக்டராக பண்ணக்கூடியது ஜெயராம். அப்புறம் சுந்தரச்சோழன் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குது. சுந்தரச்சோழன் கேரக்டர் பண்ணக்கூடிய நபர் பிரகாஷ் ராஜ். இதில் நெப்போலியன் கேரக்டர் இருக்குது. நெப்போலியன் கேரக்டர் சம்பூர்வ ராஜா அப்படின்னு ஒரு கேரக்டர் நெப்போலியன் பண்ணுறாரு. இதில் அதுக்கு அடுத்தபடியாக அசோக் செல்வன் கந்தன்மாறன் கேரக்டர் பண்ணுறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பூங்குழலி கேரக்டர் இந்த சமீபத்தில் ஒரு படம் இல்லையா, தனுஷ் அவர் கூட அந்த படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்கக்கூடிய இந்த ரக்கிட்ட பாட்டெலாம் வரும்ல, படம் பேர் நான் மறந்துட்டேன். அந்த படத்தில் வந்துருக்கக்கூடிய ஹீரோயின் அவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது மணிரத்னம் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அது எதுக்காக அப்படின்னா, ஏன்னா கடந்த காலகட்டத்தில் மணிரத்னம் அவர் 2 எப்பிக் அதாவது 2 புராணங்களை மையப்படுத்தி 2 படம் எடுத்தார். ஒன்று ரோஜா சத்யவான் சாவித்திரி கதையை கொஞ்சம் நிகழ்காலத்தை அந்த மாதிரி மாற்றி எடுத்தார். இன்னொன்று கர்ணன் மகாபாரத்தில் வரக்கூடிய கர்ணன் படத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சீக்வன்ஸை அப்படியே லைட்டாக மாற்றி பட்டிட்டிங்கெல்லாம் பண்ணி தளபதி அப்படின்னு ஒரு படம் பண்ணார். செக்கச்சிவந்த வானம் அப்படின்னு ஒரு படம், ஒரு அரசியல் தலைவரை வச்சு ஒரு படம் அப்படின்னு பல பேரால் சொல்லப்பட்டது. இது எல்லாமே அந்த கதையை கருவை மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் மாற்றினார். ஆனால் பொன்னியின் செல்வத்திலையும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பண்ண போகிறாரு. அதாவது அந்த கருவை வச்சுட்டு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி கதையை கொஞ்சம் மாற்றுவார் அப்படின்ட்டு ஒரு சில பேர் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த கதையை அந்த நாவலை கல்கி எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரோ அதே மாதிரி அந்த டீசரில் பார்க்க முடிஞ்சது. அதுக்கு ஒரு தேங்க்ஸு. ஸோ நாவல் பார்த்துருக்கவங்க பார்க்காதவங்க யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளையிலேருந்து பொன்னியின் செல்வன் பற்றி டெய்லி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். போடலாமா வேணாமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.